பாருங்கள் புஜ். ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் புஜ்ஜு பாருங்கள் குழந்தைங்களுக்கு வாழை ஆட்டி கட்டி காட்டிகிட்டு இருக்கா பாருங்கள். விளையாட்டு காமிக்கிற வாழை ஆட்டி கட்டி. இப்போ பாருங்கள் இந்த குழந்தை விளையாடுது, இந்தாண்ட ஒன்று ஓடி பிடிச்சி விளையாடுது. என்ன ஆட்டம் போடுதுங்க பாருங்கள். எங்கள் வீட்டு பாருங்கள் அங்கே ஒருத்தி வரா பாருங்கள். பா பப்படியா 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 பாருங்கள். இப்போ இங்கே ஒருத்தவங்க வராங்க. பா எல்லாம் பாருங்கள் செம்ம ஆட்டம் போடுறாங்க. பா பப்படியா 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 பாருங்கள். எல்லாம் துளசி செடியில் விளையாடுறாங்க. எங்கள் வீட்டு துளசி செடி நிறையா இருக்குது. செடி உள்ள பூந்து பூந்து விளையாடுறாங்க. கிட்டிமா பாருங்கள் வாழை ஆட்டிக்கிட்டே இருக்கா. குழந்தைங்க விளையாட்டு காமிக்கிறா பாருங்கள். அது விளையாடுது பாருங்கள். வாழை ஆட்டி விளையாடுது. 3 வந்துடுச்சுங்க பாருங்க. 3 பேரும் ஆட்டம் போடுறாங்க செடி சந்தில் பூந்துக்கிட்டு. மூணு பேரும் ஆட்டம் போட்டுருக்காங்க. புஜ்மாட குட்டிங்கெல்லாம் பாருங்கள். வெயில் தாங்காமல் படுத்துட்ருக்கா புஜ்மா. காலையில் அவளுக்கு இறக்கிது.